கிரேட் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஈகோ இந்த வண்டி ஒரு 2012 மாடல் வண்டி. இந்த வண்டியில் ஒரு இன்ஜினோட அப்நார்மல் நாய்ஸு அதுதான் இந்த வீடியோவில் போடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஈகோ 1 கிலோமீட்டர் 31,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியை ட்ரைவ் பண்ணும்போது கீழே ஆயில் ஃபில்ட்ரு உங்களுக்கு டச் ஆகிருக்கு இந்த வண்டியில். அதுக்கப்புறம் இன்ஜினோட ஆயில் எல்லாம் ட்ரை ஆகி ஆயில் இல்லாமல் இந்த வண்டி ஓட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் வந்தது. அதுதான் இந்த வண்டியோட அப்நார்மலோட ரீசனு. இப்போ நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன். வண்டி ஸ்டார்டிங் ட்ரபிள்லாம் இல்லை. இன்ஜின் ஐட்லிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா நாய்ஸ் கம்மியாக இருக்குது. ஏன்னா கனெக்டிங் ராடோட பேரிங் சீஸ் ஆனதுனால வேறு கனெக்ட் ராட் பேரிங் அவங்க சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்ஜினோட நாய்ஸ் நார்மலாக இருக்குது. ஆனால் ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது பாருங்கள் இதுதான் இந்த வண்டியோட கம்ப்ளைண்ட்டு. இந்த ஈகோ வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரவுண்டு கிளியரன்ஸு வண்டி வந்து கிரவுண்டு கிளியரன்ஸ் கம்மியாக இருக்கும்பொழுது இந்த ஆயில் சம்பும் அதே மாதிரி ஆயில் ஃபில்ட்ரு டென்ட் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சான்ஸ் இருக்குது. வண்டியை நீங்கள் கேர்ஃபுல்லாக ஓட்டலாம் என்னும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சம்பும் டென்ட் ஆகும். அந்த ஆயில் சம்பு டென்ட் ஆனால் கூட உங்களுக்கு ஓட்ட விழுந்துடும். இல்லைன்னா இந்த ஆயில் ஃபில்ட்ரு பாருங்கள் கண்டிஷன். திருப்பியும் ஆயில் ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டிருக்கு. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னால ஆயிலை நீங்கள் பார்க்காம கிளஸ்டரை பார்க்காம நீங்கள் ஓட்டும்பொழுது ட்ரையாக இன்ஜினோட ஆயில் இருக்கும்போது இன்ஜின் சீஸ் ஆகிடும். இந்த வண்டியோட கம்ப்ளைண்ட்டும் இதே மாதிரி தான் இருக்குது. அகைனாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் ஃபில்ட்ரு அடிபட்டிருக்கு. இதோட கியர் பாக்ஸை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இதோட கனெக்ட் ராட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் தேர்டு தான் இதில் சீஸ் ஆகிட்டு இருக்கு. இதோட கலர் பாருங்கள். நான் ஹெட் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கிராங்க் ஷாஃப்டோட மெயின் போல்ட்டை நான் லூஸ் பண்ணுறேன். இந்த ஈகோட கிராங்க் ஷாஃப்ட் சீஸ் ஆனது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராங்க் பின்னு தான் வந்து சீஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த கனெக்டரோட பின்னு எப்போவுமே கிராங்க் ஷாஃப்டோட மெயின் பேரிங்கில் தான் கனெக்டரோட பேரிங் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலோட சர்க்குலேஷன் வரும். அந்த சர்க்குலேஷன் ஆயில் இல்லைன்னும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு கனெக்டிங் ராட் பேரிங் தான் சீஸ் ஆகும். இப்போ இந்த ரெண்டு கனெக்டிங் ராடோட கலரே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பர்ன் ஆகிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் இதை மெஷின் ஷாப்புக்கு அனுப்புகிறேன். இதோட சைஸ் மைனஸ் பண்ணுவாங்க. சைஸ் மைனஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா பேரிங்கோட திக்னஸ் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதை வச்சு தான் பேலன்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. கிராங்க் மெயின் பேரிங் பின்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீஸ் ஆகலை. கனெக்டிங் ராடு பின்னு தான் 2 சீஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த மெஷின் ஷாப்புக்கு கொடுக்குறேன். இந்த 2 கனெக்ட் ராடும் வந்து பார்த்திங்கன்னா நான் சேஞ்ச் பண்ணுறேன். இதோட பேரிங் கண்டிஷன் பாருங்கள். இந்த ஈகோட இன்ஜினோட கிராங்க் ஷாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மெஷின் ஷாப்லேருந்து வந்திருக்கு. இதோட கிராங்க் ஷாஃப்ட்டை வந்து அவங்க வேறு தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இன்ஜினோட அசம்பிள் ஒர்க்கை நான் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்ஜின் பிளாக்கை நான் க்ளீன் பண்ணுறேன். இன்ஜினோட பிளாக்கோட சர்ஃபேஸ்லாம் பாருங்கள். இப்போ நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறேன். இந்த ஈகோ இன்ஜினை வந்து பார்த்திங்கன்னா நான் வாட்டர் வாஷ் பண்ணிட்டேன். இதோட சர்ஃபேஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த இன்ஜினை வந்து நான் அசம்பிள் பண்ணுறேன். இதோட கிராங்க் ஷாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வேறு தான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது ஒரு ஸ்டாண்டர்ட் கிராங்க் ஷாஃப்ட்டு. எப்போவுமே ஒரு ஸ்டாண்டர்ட் கிராங்க் ஷாஃப்ட்டில் அந்த பேரிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த ஸ்டாண்டர்ட் இதுலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஓவர் சைஸ் ஆகும்போது இந்த பேரிங்கோட திக்னஸ் அதிகமாகும். இங்கே கிராங்க் ஷாஃப்ட்டோட மெயின் பின்னும் அதேமாதிரி கிராங்க் பின்னும் வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டிங் பண்ணி அதோட சைஸ் வந்து மைனஸாக இருக்கும். கிராங்க் ஷாஃப்ட் உங்களுக்கு தேய இதோட பேரிங்கோட திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். இது ஒரு 3 டைம் தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே கிராங்க் ஷாஃப்ட் தான் இதில் சேஞ்ச் பண்ணணும். இப்போ நான் இந்த பேரிங்கெல்லாம் ஃபிட் பண்ணுறேன். எப்போவுமே வித்தவுட் ஹோல்ஸ் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கேப்புக்கும் ஹோல்ஸ் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிளாக்குக்கும் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஈக்கோட கிராங்க் ஷாஃப்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 35 LP ஃபவுண்ட் வைக்கிறேன். இப்போ கிராங்க் ஷாஃப்ட்டை டார்க் அடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்டன் ஏற்கனவே இதோட ரிங்ஸோடு தான் நான் ரிமூவ் பண்ணேன். ஏன்னா இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதனால் இதே ரிங்ஸு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதோட ரிங்ஸோட பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படி தான் வச்சுருக்கேன். ஆயில் ஸ்ப்ரே ஜெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டிங் ராட்லேயே இந்த இடத்துல வருது. ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கம்ப்ரஷன் ரிங்ஸ் வச்சுருக்கேன். செகண்ட் கம்ப்ரஷன் ரிங்ஸ் ஆப்போசிட்டில் வச்சுருக்கேன். தேர்ட் அண்ட் ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ரிங்ஸோட டாப்பும் ஆயில் ரிங்ஸோட பாட்டும் ஒரு தேர்ட் அண்ட் ஃபோர்த்து நான் வச்சுருக்கேன். இப்போ நான் இந்த பொசிஷனில் தான் இப்போ ரிங்ஸ் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஈக்கோ கனெக்டர் அடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 LP ஃபவுண்ட்லேருந்து ஒரு 30 LP ஃபவுண்ட் வரைக்கும் வைக்கலாம். நான் அதுதான் இப்போ 30 தான் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இன்ஜினை நான் சுற்றி பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இன்ஜினோட ஆயில் பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இன்ஜினோட ஆயில் சர்க்குலேஷன் இன்ஜினோட எல்லா பார்ட்டுக்கும் உங்களுக்கு சப்ளை பண்ணுறது. நான் ஆயில் பம்பை நான் ஃபிட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இந்த சிலிண்டர் ஹெட் வந்து பார்த்தீங்கன்னா நான் மிஷின் ஷாப்லாம் கொடுக்கல. ஏன்னா இதோட பிஸ்டன் மட்டும் தான் வந்து கனெக்ட் ராடு தான் சீஸ் ஆயிருந்தது. அதனால் ஹெட்டெல்லாம் நான் அதே தான் யூஸ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஹெட்டோட சர்ஃபேஸை நான் க்ளீன் பண்ணிட்டேன். இதோட ஹெட் கேஸ்கெட்டோட ப்ரைஸ் பாருங்கள், 695 வரும். ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஈக்கோவோட ஹெட்டு கேஸ்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 30 LP ஃபவுண்ட் வைக்கிறேன். திருப்பி ஒரு அடி செக் பண்ணுங்கள். இப்போ கேம் ஷாஃப்ட்டை ஃபிட் பண்ணதுக்கப்புறம் நான் டேப்பட் கிளியரன்ஸ் தான் இதில் வைக்கிறேன். இந்த வண்டியோட டேப்பட் கிளியரன்ஸு ஒரு கேம் ஷாஃப்ட்டு ஒரு ரொட்டேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஸ்ட்ரோக் வரும். அதனால் இதோட 5 ஸ்ட்ரோக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை 4 பார்ட்டாக நான் டிவைட் பண்ணுறேன். ஒரு சிலிண்டருக்கும் 1342 வைக்கிறேன். இப்போ வந்து இது TDCயோட பொசிஷனில் இருக்குது. இப்போ இந்த டீ காடி வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் இருக்கிறது தான் ஒரு TDCயோட பொசிஷனு. இப்போ ஃப்ரண்ட்டு 2 சிலிண்டருக்கு இருக்கிற 4 வால்வு வைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு 16 வால்வுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிளியரன்ஸை இது ஒரு 4ஆக டிவைட் பண்ணி வைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 சிலிண்டரு, இது வந்து 3, இது 4, இது 2 அப்படின்னு வைக்கிறேன். ஃபஸ்ட் சிலிண்டர் வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இதோட இன்லெட் எக்ஸாஸ்ட் ரெண்டுத்துக்கும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நான் காமனாக 8000 கிளியரன்ஸ் வைக்கிறேன். இப்போ 8000 கிளியரன்ஸ் தான் இதில் வைக்கிறேன். வெயிட் பண்ணுறேன் பாருங்க, போதுமா? ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஃபீலர் கேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் ஃப்ரீ ஃபிட்டிங்கில் இருக்கணும். ரொம்ப ஓவர் டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் ஃப்ரீயாக இருக்கக்கூடாது. இப்போ இது கரெக்டாக இருக்குது வால் கிளியரன்ஸு. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு காமனான ஒரு 8000 எடுத்திருக்கேன் கிளியரன்ஸு. இதுக்கு முன்னாடி வந்த இன்ஜின்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதே டைப் இன்ஜின் தான் வந்தது, ஷிஃப்ட்டுலாம். அதில் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினோட கேம் ஷாஃப்ட்டில் டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த கரெக்டான இன்ஜினோட ஸ்ட்ரோக்குக்கு ஏற்ற மாதிரி ஸ்பார்க்கு கொடுக்கும். ஆனால் இந்த இன்ஜினில் அந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேம் பொசிஷன் சென்சார் கொடுத்துருக்காங்க. இந்த சென்சார் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபியூல் இன்ஜெக்டருக்கும் அதேமாதிரி ஒரு இக்னிஷனுக்கும் ஸ்பார்க் டைமிங்க்கும் இந்த சென்சார் தான் இப்போ யூஸ் ஆகுது. இப்போ நான் கேம் ஷாஃப்ட் பொசிஷன் சென்சார் இருக்கிற கேஸை நான் ஃபிட் பண்ணுறேன். இந்த ஈக்கோட இன்ஜின் டைமிங் பாருங்கள்,
இன்ஜினோட டைமிங் இந்த ஸ்லாட்டு. இதில் சின்ன கியரில் இருக்கிற மார்க் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஆயில் பம்பில் ஒரு மார்க் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கேம் ஷாஃப்ட்டோட டைமிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டிடிசியோட மேலே கீ காடியோட வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கணும். டிடிசியில் இதுலேயும் வால் டோர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்லாட் இருக்கும். இது ரெண்டுமே ஸ்ட்ரைட் பொசிஷனில் வைக்கணும். இதுதான் இந்த இன்ஜினோட டைமிங்கு. ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஈக்கோட இன்ஜினை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அசம்பிள் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் இன்ஜினை நான் வண்டியில் லோட் பண்ணுறேன். இந்த ஈக்கோ இன்ஜினை பார்த்திங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ஈகோ இன்ஜினோட ஆயில் ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டாக ப்ராப்பராக ஓட்டாததுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் ஃபில்ட்ரு டேமேஜ் ஆகிடுச்சு. டேமேஜ் ஆனதுக்கப்புறம் ஆயிலோட லைட்டு பிளிங்க் ஆகிட்டுருக்கு. அந்த லைட்டையும் அவங்க கவனிக்காமல் ஓட்டினால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினோட சீஸ் ஆகிடுச்சு. இன்ஜினோட கனெக்டராடு சீஸ் ஆனதுனால தான் இந்த வண்டியோட திருப்பி இன்ஜினை டவுன் பண்ணேன். இன்ஜினை டவுன் பண்ணி கிராங்க் ஷாஃப்ட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதோட ஒரு கனெக்டராடும் வந்து பார்த்திங்கன்னா நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ கிளஸ்டரில் வர டெம்பரேச்சரோட வார்னிங்கும் அதே மாதிரி ஒரு இன்ஜினோட வார்னிங்கு, பேட்டரியோட வார்னிங் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ப்ராப்பராக பார்த்து ஓட்டணும். அப்படி இல்லைன்னும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அது இன்ஜினோட தான் அஃபெக்ட் ஆகும். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பார்க்காம ஓட்டுறதுனால தான் இந்த இன்ஜினை சீஸ் ஆகிடுச்சு. இந்த வண்டியோட ரன்னிங் ஆன கிலோமீட்டர் வந்து பாருங்கள் 30,000 தான் ஓடிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் 30,000 ஓடுனதுனால தான் அதே ரிங்ஸை நான் யூஸ் பண்ணேன். கிராங்க் ஷாஃப்ட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்ஜினை டவுன் பண்ணி தான் கழட்டினேன். ஏன்னா இந்த வண்டியோட இன்ஜின் உள்ளே வச்சு காம்ப்ளிகேட்டடாக அப்படியே நீங்கள் ஷாஃப்ட்டு கழட்ட முடியாது. அதனால தான் டவுன் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.